இப்பயா சாரி நல்ல சைஸாலாம் இருக்கா அடியில் சளி இருக்கும் அடியில் பூரா சளியாக இருக்கும் ம் ம் பிச்சு பழைய இருங்க கொஞ்சம் இருங்க போட்டிங்களா பையா போடுங்க வளையங்கடா அந்த இருக்கு ஒரு பையா விடுங்க இருக்கிறத விட்டுருங்க அந்த வலையை எடுத்து போட்டுருங்க இந்த இருக்கு வர்றா சவுத்தில் ஆய் தம்பி இங்கிட்டு வா இழுத்து போடுங்க போடுறா ஆணியில் போடுறா தெரியாத மாதிரி என்னடா எலி கடிச்சு வச்சுருக்காடா அது டைட்டாக போடுங்கண்ணே இங்கே போடாத அங்கே வரிசையாக போட்டு வாங்க அண்ணே இன்னும் இழுங்கண்ணே நல்லா இழுத்து போடுங்கண்ணே தொகல் விடாங்கண்ணே சும்மா இழுத்து போடுங்க வெளியே வந்துருச்சா தண்ணியை கலக்கணுமா தண்ணி இந்த மாதிரி பட்டுச்சு தவு சரியான தவு செத்து மீன் அங்கே அதெல்லாம் சொல்லி முடிக்கிறேன் அமுக்காதா புடங்கி போச்சு கொஞ்சம் கேட்கறதே போதுமே எடுத்து
கோர்த்து விடு. ஆமாம் வச்சுருக்கேன்ல, ஆணி இருக்கும்ல மேலே பாருங்க, ஆணி இருக்கும் பாருங்க. இது எப்போ வெட்டீங்க? இது ஏதாவது இதில் போட வேண்டியதெல்லாம் வந்து தண்ணி தான் வந்து இறக்கு உணவு வந்து ஆணி இருக்குமா இல்லையாடா, அடிக்கலையா? இல்லை இந்த எடுத்து வருதா? இது வந்துடும், இது கொண்டு போ. இல்லை இல்லை இங்கே டைட் வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே டைட் வரும். இங்கே டைட் நல்லா இருக்கு. எப்படி இருக்கோடா?